ஹலோ நம்ம பார்க்க போகிறது அசாரா அகோட்டி. இது பிரேசில் அண்ட் அர்ஜென்டினா நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு எலி மாதிரியே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜெண்டே கான்யார். இது அதிகமாக பிரேசில் நாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு நம்ம ஊர் பஞ்சவர்ண கிளி மாதிரியே இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேபிபாரா. இது வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 12 வருஷம் வரைக்கும் வாழுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஃபேக்டர்னால் இது ஸ்விம் பண்ணும் அண்ட் தண்ணிக்குள்ளே 5 நிமிஷம் மூழ்கி இருக்கும். நாங்கள் அடுத்த இந்த பார்க்கில் பார்த்தது ஈமு கோழி. இது நம்ம ஊர் ஈமு கோழி மாதிரி தான். அடுத்ததாக நாங்கள் இந்த பார்க்கில் பார்த்தது பேயர் போச்சார். இது நம்ம ஊர் வாத்து மாதிரி தாங்க இருக்கும். அடுத்ததாக நாங்கள் பார்த்தது தான் இன்ட்ரெஸ்டிங்கானது. அந்த பார்க்கோட எம்ப்ளாயி ஒரு குட்டி எலிக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. பார்க்கில் நாங்கள் அடுத்ததாக பார்த்தது நார்த்தன் பால்ட் ஐபஸ். இது பார்த்திங்கன்னா நார்த்தன் ஆஃப்ரிக்கா அண்ட் மிடில் ஈஸ்டர்னில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது 70 to 80 சென்டிமீட்டர் வரைக்கும் வளருவாங்க. அடுத்ததாக நாங்கள் பார்த்தது பேண்டி. இது அதிகமாக நார்த் அமெரிக்காவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது தண்ணியில் 4லேருந்து 6 மைல் வரைக்கும் ஸ்விம் பண்ணும் 1 மணி நேரத்துக்கு. அடுத்தது நாங்கள் பார்த்தது ஸ்னோயி ஆவுல். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் போனப்போ தூங்கிட்டு இருந்துச்சு. பட் நாங்கள் சவுண்டு கொடுத்ததும் அது எப்படி எங்களை திரும்பி பார்க்குது பாருங்கள். அடுத்ததாக நாங்கள் பார்த்தது பெங்கால் ஈகிள் அவுல். இது நம்ம இந்தியாவில் அதிகமாக பார்க்கலாம். நம்ம இதோட ஆவரேஜ் ஹைட் 50லேருந்து 56 சென்டிமீட்டர். அதே மாதிரி 25லேருந்து 50 வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கில் பார்த்தது கிரேட்டர் வசா பேரட். இது மடகாஸ்கரில் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதோட ஃபன் ஃபேக்ட் என்னென்னா நம்ம சொல்லிக் கொடுக்குறத அப்படியே திருப்பி சொல்லுவாங்க. கீழே அழகாக வாக்கிங் போயிட்டுருக்கிறது லேசான் டீ. இது லேசான் ஐலாண்டில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாங்கள் பார்த்தது காமன் குண்டி. ஆமாங்க, காமன் குண்டி தான். இது எலி மாதிரியே இருக்கும் அண்ட் நார்த் ஆஃப்ரிக்காவில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரேபிட். நாங்கள் போனப்போ 2 முயல் மட்டும் வெளியே க்யூட்டாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. மற்ற முயலெல்லாம் கூண்டுக்குள்ளே இருந்துச்சு. அடுத்ததாக நாங்கள் பார்த்தது ரேடியேட்டட் டாட்டாய்ஸ். இது மடகாஸ்கரில் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 40லேருந்து 50 வருஷம் வரைக்கும் வாழலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அல்பாக்கா. இது ஒரு ஒட்டக வகையை சார்ந்தது. இதுலேருந்து தான் ஃப்ளீஸ்லாம் தயாரிக்கிறாங்க. அவ்வளோதான் மக்களே, இதோட எங்கள் விசிட் நேச்சர் சென்டரோடது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கடைசியாக பார்க்கோட சைடில் இருக்கிற லேக் முன்னாடி உட்காந்து கொஞ்சம் நேரம் இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா கஃபே கூட இருக்குது. உங்களுக்கு ஃபுட் வேணும்னா அங்கே சாப்பிட்டுக்கலாம். அண்ட் இந்த பார்க்கோட ஃபீ நான் சொல்லலை. ஒரு அடல்ட்டுக்கு 7 pounds வருது அண்ட் சைல்ட்ஸ் லெஸ் தேன் 2 years இருக்கவங்களுக்கு ஃப்ரீ. இந்த லேக்கில் போட்டிங் கூட இருக்குது. ஆனால் அது சம்மரில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நன்றி மக்களே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.